ஹாய் நான் அதீப். ரியல்மி பார்த்தீங்கன்னா புதுசாக அவங்களோட நார்சோ சீரிஸில் நார்சோ 50iங்கிற ஒரு பட்ஜெட் ஃபோனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ரியல்மி நார்சோ 50i வர பாக்ஸ். ஒரு ப்ளூ கலர் டிசைன் பேட்டர்ன் தான் ரியல்மி இந்த ஃபோனோட பாக்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் வச்சிருக்கிற வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 2GB 32GB மின்ட் க்ரீன் வேரியண்ட் தான் நம்ம வச்சிருக்கிறோம். அடுத்து அந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி ஃபோனை தவிர அந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிம் இன்ஜெக்டர் டூல், கிக் ஸ்டார்ட் கைட் அண்ட் வாரண்டி கார்டு, சார்ஜிங் அடாப்டரு, மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள், இவ்வளோ தான் பாக்ஸுக்குள்ளே வருது. அடுத்து இந்த ஃபோனை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 2 கலர் வேரியண்ட்டில் தான் வருது. ஒன்று கார்பன் பிளாக் கலர் வேரியண்ட்டில், அப்புறமா நம்ம கையில் இருக்கிற மின்ட் க்ரீனுங்கிற கலர் வேரியண்ட்டில். இந்த 2 கலர் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மின்ட் க்ரீனுங்கிற கலர் வேரியண்ட் தான் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. ஓவரால் இந்த ஃபோனோட பேக் சைடு இருக்க டிசைன் பற்றி சொல்லணும்னா ரொம்பவே அட்ராக்டிவும் நீட்டான டிசைன் தான் ரியல்மி இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபோனோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்கிற கேமரா செட்டப் தான் வருது. அதுக்குள்ளே தான் ரியல்மி நார்ஸோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த கேமரா செட்டப்புக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கேமராவும் ஒரு எல்இடி ஃப்ளாஷும் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஃபோனோட பேக் சைடில் தான் ஃபோனோட ஸ்பீக்கர் கிரில்லு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா ரியல்மி ஆல்ரெடி லான்ச் பண்ண ரியல்மி C11, ரியல்மி C21 அந்த ஃபோன் இருக்குது இல்லையா, அதே ஃபோனு தான் ரீபிராண்ட் பண்ணி ரியல்மி நார்சோ 50iங்கிற பேரில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபோனோட செட்டிங்ஸில் போய் எபோட்டில் போய் எடுத்திங்கன்னா டிவைஸ் நேம் பார்த்தீங்கன்னா ரியல்மி C11 2021ங்கிறது தான் கொடுத்துருக்குறாங்க. ரியல்மி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஃபோனை தான் திருப்பி வேறு பேரில் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா ஃபோனோட ரைட் சைடில் தான் வால்யூம் பட்டனும் பவர் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட மேலே ஒன்றுமே கொடுக்கல. ஃபோனோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சிம் கார்டு ஸ்லோட் கொடுத்துருக்காங்க. இதில் ட்ரிபிள் கார்டு ஸ்லோட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளால் ஒரே டைமில் 2 சிம் கார்டு ஒரு மெமரி கார்டு யூஸ் பண்ண முடியும். ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கு, ப்ரைமரி மைக்ரோஃபோன், சார்ஜிங் போர்ட்டு, இதெல்லாம் தான் ஃபோனோட கீழே வருது. இந்த ஃபோனில் வர டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சுக்கான எல்சிடி டிஸ்பிளே இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. 88.7% தான் ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ வருது. 400 nits தான் இதோட மேக்ஸ் பிரைட்னஸ் வருது. அப்புறமா இந்த ஃபோனில் கோர்னிங் கோர்லாஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குதாங்கிறத ரியல்மி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அடுத்து அந்த ஃபோனில் வர ப்ரொசஸர் பார்த்தீங்கன்னா ஒக்டோகோர் ப்ரொசஸர் அந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ப்ரொசஸரோட பேரும் பார்த்தீங்கன்னா ரியல்மி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. பாக்ஸ்லேயா இருக்கட்டும், ரியல்மியோட ஒஃபிஷியல் சைட்லேயா இருக்கட்டும், ஒக்டோகோர் ப்ரொசஸர்னு மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. LPDDR4X RAM டைப் தான் இந்த ஃபோனில் வருது. ஸ்டோரேஜ் டைப் பார்த்தீங்கன்னா eMMC ஸ்டோரேஜ் டைப் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் அவுட் ஆஃப் த பாக்ஸ் ஆண்ட்ராய்டு லெவலில் தான் வருது. சாஃப்ட்வேர் சைட் சொல்லணும்னா இந்த ஃபோனில் 1-2 ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸை நமக்கு தேவையில்லாட்டி அதை அன்இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். அப்புறமா கால், காண்டாக்ட்ஸ், மெசேஜுக்கு பார்த்தீங்கன்னா கூகுளோட ஆப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 5000 mAhக்கான ஒரு ஹை கெப்பாசிட்டி பேட்டரி தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. 5000 பேட்டரி வரதுனால இந்த ஃபோன் ஹெவியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 195 கிராம் தான் இந்த ஃபோனோட வெயிட் வருது. கொஞ்சம் லைட் வெயிட்டான ஃபோன் தான் இந்த ரியல்மியோட நார்சோ 50iங்கிற மாடலு. அடுத்து இந்த ஃபோனில் வர கேமரா பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 8 மெகாபிக்சலுக்கான ஒரு சிங்கிள் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 5 மெகாபிக்சலுக்கான ஒரு செல்ஃபி கேமரா தான் கொடுத்துருக்காங்க. கேமரா குவாலிட்டியை பற்றி சொல்லணும்னா இந்த ஃபோன் ஒரு பட்ஜெட் டிவைஸ், அதனாலவே கேமரா குவாலிட்டி கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. ரியல்மி இந்த ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ட் டிசைன் தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இந்த ஃபோனோட ப்ரைஸை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட 2GB 32GB வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7499 ரூபாயும், 4GB 64GB வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8999 ரூபாயும் தான் வருது. ஓவரால் இந்த ஃபோனை பற்றி சொல்லணும்னா ரியல்மி ஆல்ரெடி லான்ச் பண்ண ரியல்மி C11, ரியல்மி C21 அதே ஃபோன் தான் இந்த நார்சோ 50iங்கிற ஃபோனும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த 3 ஃபோன்ஸுமே சேம் தான். ஃபோனோட பேக் சைடில் இருக்கிற டிசைன் தான் ரியல்மி சின்ன டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நீங்கள் ரியல்மியோட ஏதாவது ஒரு பட்ஜெட் ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 3 ஃபோன்ஸில் ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ப்ரைஸு, அப்புறமா டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக 50iங்கிற இந்த மாடல் தான் எனக்கு பிடிச்சிருக்குது. அப்புறமா ப்ரைஸிங்கில் இந்த 3 ஃபோன்ஸில் எது கம்மியாக இருக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா 3 ஃபோன்ஸுமே சேம் தான். அப்போ இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.